அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில கொஞ்சம் கொஞ்சமா எப்படி நம்மளுடைய உணவு பழக்கத்தை மாத்திக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அதாவது சளி உணவுல இருந்து சளியற்ற உணவுக்கு எப்படி நம்மள மாத்திக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆரோக்கியம் அப்படின்றது நம்மளுடைய சமையல் அறையிலிருந்து தொடங்குது. அப்படிதானுங்களே? இப்போ சமையலறையில ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னாக்க கணவன் மனைவி 2 பேரோட ஒத்துழைப்போட இருந்தது அப்படின்னாக்க அது கொஞ்சம் சுலபமா இருக்கும். நம்ம குழந்தைங்கள விட்டுறலாம். ஏன்னா குழந்தைங்கள பழக்குனது நாம தான். முதல்ல மாற்றத்தை நம்மள இருந்து கொண்டு வரலாம். நம்மள பார்த்து அவங்க மாறிப்பாங்க. ஆண் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்போ சமையலறையில இல்ல சமையல்ல ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னாக்க, நீங்க சாப்பிடுறதே இல்ல, நீங்க திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டே நாங்க எங்களால எந்த மாற்றமுமே சமையலறையில கொண்டு வர முடியறதில்ல. அதனால உங்களுக்கும் சமையலறைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாத மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நீங்களும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்க அம்மா கிட்டயோ இல்ல மனைவி கிட்டயோ கலந்து ஆலோசிக்கலாம். பெண் தோழிகளே, நம்ம தினசரி பயன்படுத்துகிற உப்பு, எண்ணெய், சர்க்கரை இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அரசியல் இருக்கு. அந்த அரசியல் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எதை பயன்படுத்தலாம் எதை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்பா கிட்டயோ இல்லை கணவன் கிட்டயோ நம்ம கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வரலாம். அதனால நம்ம அரசியல் தெரிஞ்சுக்கலாம். ஆண் நண்பர்களே, நீங்க சமையல் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இரண்டுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. அதனால 2 பேருமே ரெண்டையுமே நம்ம தெரிஞ்சுக்குவோம். மொத்தத்துல கணவன் மனைவி இருவரோட ஒத்துழைப்போட மாற்றம் கொண்டு வந்தோம் அப்படின்னாக்க மாற்றம் எளிதாக சாத்தியப்படும். சரி, இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைங்க. இப்பதாங்க நம்ம மனதளவுல பயங்கர உறுதி மிக்கவர்களா மாறுறதுக்கு இறைவனோ இயற்கையோ வாய்ப்பு கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கணும். ஆமாங்க, எல்லாத்தையும் நம்ம நேர்மறையா எடுத்துக்க வேண்டியதுதான். இப்ப அவங்க நம்மளுடைய வழிக்கு வரமாட்டிக்கிறாங்க அப்படின்றதுக்காக நாமளும் அந்த தவறான பாதையில போக முடியாது இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை துணையை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம நம்மளுடைய மாற்றத்தை நம்மள இருந்து நம்ம ஆரம்பிச்சிட வேண்டியதுதாங்க. ஆமாங்க, ஆண் நண்பர்கள்லாம் நீங்க சமையல் அறையில புகுந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்க அவங்க அப்படியே மிரண்டு போயிடுவாங்க. நீங்க பண்ற மாற்றத்தை பார்த்து அவங்க ஒன்னா உங்களுக்கு வழிக்கு உங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்க அதை எதிர்பார்க்க கூட தேவையில்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்துக்க முயற்சி பண்ணி பாருங்க. இதுல உங்களுடைய உறுதி தான் வெளிப்படணுமோ ஒழிய பகையோ கோபமோ வெறுப்போ வெளிப்படக்கூடாது. நம்மளுடைய ஈகோ தன்முனைப்பை விட்டுட்டு சமையலறையில புகுந்து நமக்கு என்ன தேவையோ அதை செய்திட வேண்டியதுதான். திருப்பியும் சொல்றேன், நம்மளுடைய உறுதி தான் அதுல வெளிப்படணும். பெண் தோழிகளே, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க ஒத்து வரல அப்படின்னாக்க அதை பத்தி கவலைப்படாம நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நம்மள நாம தான் கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு வேணுங்கிறத செய்து கொடுத்துட்டு நாம் என்ன மாற்றிக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோமோ அதை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்துக்கலாம். கொஞ்சம் வேலை அதிகம்தான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சலிப்படையாமல் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. உதாரணத்துக்கு கிறிஸ்டியன் இங்கே வந்த புதுசில் என்னை நீ ஸ்மூத்தி குடினோ இல்லை சாலட் சாப்பிடணும் அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு வேணுங்கிறத செஞ்சு எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தார். உனக்கு வேணுமான்னு கேட்டுட்டு எனக்கு ஸ்மூத்தி செஞ்சு கொடுத்தாரு. நான் அதை மறுக்காமல் குடிக்க ஆரம்பித்தேன். அந்த சுவை எனக்கு பிடிச்சிருந்தது, அந்த மாற்றம் எனக்கு பிடிச்சிருந்தது. அது என்னுடைய பழைய பழக்கத்திலிருந்து எப்படிடா சாலட் சாப்பிட்றது, எப்படிடா ஸ்மூத்தி குடிச்சிட்டு வாழ்கிறது அப்படின்ற எண்ணத்திலிருந்து நான் வெளியில் ஒரு நாள் ஸ்மூத்தி குடிக்க ஆரம்பிச்சு ஒரு நாள் சாலட் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதோடைய சுவை பிடிச்சி நான் அந்த பழக்கத்துக்கு மாறினேன். நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த தேவையில்லை. சுருக்கமா சொல்லணும்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நமக்கு வேணுங்கிறத நாமளே செய்துக்கலாம், எந்த பகையும் கோபமும் வெறுப்பும் இல்லாமல். அவ்வளோதாங்க. என்னென்ன மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். சிலதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். உங்களுக்கு இதுல எது சாத்தியப்படுமோ உடன்பாடு இருக்குதோ பின்பற்ற முயற்சி பண்ணுங்க, இல்லாததை விட்டுடுங்க. அவ்வளவுதான். பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கலாங்க. அதில் நாம் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோமோ அப்படின்ட்டு தோணுது. ஏன்னா வெயில் அடித்தாலும் இட்லி தோசை அப்படி தான் நம்ம சாப்பிட்றோம். குளிர்காலத்துலேயும் அதே தான் சாப்பிட்றோம். என்ன வெயில் காலத்தில் கொஞ்சம் இளநீர், தர்பூசணி, மோருன்ட்டு கொஞ்சம் குடிப்போம். அது சாப்பிட்டதற்கு பின் ஒரு சிலர் கொஞ்சம் கவனமாக இருக்கிறோம், இல்லைன்னுலாம் சொல்லலை.
குளிர்காலத்துல அதிகமா சமைச்ச உணவும், வெயில் காலத்துல அதிக பழங்களும், சமைக்காத உணவுகளும் சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டுக்கு நான் கத்துக்கிட்ட விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. சூப் வகைகள்லாம் இவங்க குளிர்காலத்துல தான் செய்றாங்க. வெயில் காலத்துல அசைவ உணவுகள் சாப்பிட்டா கூட ஒரு கீரைகள் கலந்த ஒரு சாலட் வச்சுக்கிறாங்க. முடிஞ்சா ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப காலை உணவையோ, இரவு உணவையோ தவிர்க்க முயற்சி பண்ணலாம். எவ்வளோ குறைவா சாப்பிட்றோமோ அவ்வளோ நல்லதுங்க. 3 நேரம் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. பசிச்சா சாப்பிட்டா சரி. வளர்ற குழந்தைங்கலாம் நல்லா 3 நேரம் சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்றதும் தவறான கருத்து தான். பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே மணியை பார்த்து சாப்பிட்றத விட்டுட்டு பசிச்சு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணலாங்க. சமைச்ச உணவு நம்ம செய்யறோம் அப்படின்னாக்க அதுல 70% மேல காய்கறிகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது மிக மிக அவசியம். 30% மட்டும் அரிசியோ கோதுமையோ இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த சின்ன மாற்றமே நம்ம உடல்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழப்பாடியில் இருக்கிற என்னுடைய குரு ஆத்ம நம்பி அவர்களோட சத்சங்கத்துல வார இறுதி நாட்கள்ல நான் கலந்துக்கும் போது அங்க டாக்டர் வெங்கட் அப்படின்னு சொல்லிட்டு இளம்பிள்ளையில இருக்காரு. அவரு வார வாரம் ஏதாவது ஒரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்த கலந்தாலோசிப்பாரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்ற விஷயங்கள்லாம் நான் சமையலறையில மாற்றம் கொண்டு வந்தேன். அவரு சொன்ன விஷயத்த நான் இப்ப உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம் ஏற்கனவே. அயோடின் கலந்த உப்பு உடலுக்கு கேடு, அதனால சாதாரண உப்பு பயன்படுத்தலாம். அதே மாதிரி சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் அது பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெய் நம்ம பயன்படுத்தணும். வெள்ளை சர்க்கரை விஷம், அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் பயன்படுத்தலாம். எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுக்கு தவிர்க்கலாம். பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை அறவே எடுத்துக்க கூடாது. தினசரி இட்லிக்கு நம்ம பயன்படுத்துகிற வெள்ளை உளுந்துக்கு பதிலாக தோலோட இருக்கிற கருப்பு உளுந்து பயன்படுத்துங்கன்னு சொன்னாரு. அப்ப இருந்து நான் அந்த கருப்பு உளுந்து தான் நான் பயன்படுத்துறேன். அந்த தோல்ல விட்டமின் B12 அப்படின்ற சத்து இருக்கு. 1 கிலோ அரிசிக்கு 70 கிராம் அந்த கருப்பு உளுந்து போட்டாலே போதுங்க. அது கூட ஒரு தேக்கரண்டி வெந்தயம், அவ்வளோதாங்க. உடைச்ச கருப்பு உளுந்தும் பயன்படுத்தலாம், முழு கருப்பு உளுந்தும் பயன்படுத்தலாம். மொத்தத்துல தோலோட இருக்கணும். உளுந்து கழுவும் போது அந்த தோலை தனியா எடுத்துட்டு முதல்ல கிரைண்டர்ல தோலை போட்டு 2 நிமிஷம் விட்டு அரைச்சிட்டு உளுந்த போடணும். அப்ப தோல் முழுதா அரைப்பட்டுரும். இல்லைன்னா திப்பி திப்பியா இருக்கும். அதனால இட்லி கொஞ்சம் வெண்மையா இல்லாம உளுந்து தோல் நிறத்துல இருக்கும். மற்றபடி இட்லி அதே மாதிரியா மிருதுவா இருக்கும். சுவையிலையும் உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் சரி, இல்லை இட்லி மாதிரியான உணவுகளுக்கும் சரி, பட்டை தீட்டப்பட்ட அரிசிக்கு பதிலாக பாரம்பரிய சிகப்பு அரிசி இல்லைன்னா சிறுதானியங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே கேஸ் பயன்படுத்துறதுனால மண் சட்டிகளை நம்ம பயன்படுத்தலாம். குழம்பு வைக்கிறது, காய்கள் வணக்கிறது, ஏன் சோறு சமைக்கிறதுக்கு கூட நம்ம மண் சட்டி பயன்படுத்தலாம். சாதம் அப்படின்றது வடமொழி சொல், சோறு அப்படின்றது தான் தமிழ் சொல் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தம்பி சிலம்பரசன் சொன்னாங்க. அதனால நீங்களும் இது தெரிஞ்சுக்கோங்க. அலுமினியம் பாத்திரங்களை நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். நான்ஸ்டிக் பேன் சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துகிறோம்ல, அதெல்லாம் நம்ம தவிர்த்துடணும். அதில் ஒரு விதமான பெயிண்ட் கோட் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்குள்ளே போகும். அது கண்டிப்பாக தீங்கு விளைவிக்கும். இரும்பு கடாய் பயன்படுத்தலாம். இப்போ எங்கள் வீட்லலாம் கேஸ் கிடையாது, மின்சார அடுப்பு தான் இருக்குது. அப்போ காய்கறி வணக்கிறதுக்கெலாம் நான் இரும்பு கடாய் தான் பயன்படுத்திக்கிறேன். சூப்பு வகைகளுக்கெல்லாம் நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. தோசை ஊற்றுறதுக்கு இரும்பு கல் கொண்டு வந்திருக்கேன். மைதா பயன்படுத்தி செய்யக்கூடிய உணவுகளை தவிர்க்கலாம். தினமும் இனிமா எடுத்துக்க முயற்சி பண்ணலாம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான மாற்றங்களை நம்ம கொண்டு வரலாங்க. சரி வாங்க, கடந்த 10 நாளாக நான் என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் 2 வேளை உணவு தான் எடுத்துக்கிறோம். பெரும்பாலும் காலையில் பழங்கள் எடுத்துக்கிறோம். ஸ்மூத்தியாவோ இல்லை பழங்களை அப்படியே சாப்பிட்றதோ, இல்லை சில நாள் நாங்கள் அவல் கூட பழங்களெல்லாம் சேர்த்து ஃபலூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்முறை போட்டிருப்பேன். இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மணிக்கு நாங்கள் மதிய உணவு, இரவு உணவு ரெண்டும் சேர்த்து அந்த 3 மணிக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டோம்னா மறுபடியும் அடுத்த நாள் காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே தான் ஏதாவது சாப்பிட்றோம். இது எங்களுடைய வாழ்க்கை முறைக்கு சுலபமாக இருக்குது. உங்களுக்கு எது எது சாத்தியப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. குளிர்காலத்தில் நாங்கள் காய்கறி சூப் அதிகம் சேர்த்திக்குவோம்.
எவ்வளோ காயின்னு பாருங்க. எவ்வளோ வேணும்னாலும் சாப்பிட்லாங்க. உடல் எடை கூடாது. பூச்சிக்கொல்லி இல்லாத இயற்கை காய்கறிகள் பயன்படுத்தினோம் அப்படின்னாக்க அதோடைய சுவையே தனி. வெறும் மிளகுத்தூள் ஜீரகத்தூள் தான் சூப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமே நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். தேடி தேடி நம்ம வாங்கலாம். இதெல்லாம் எனக்கு பசி தாங்காது, உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இது கூட கொஞ்சமாக சிறுதானியத்தில் ஏதாவது சோறு பண்ணி வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி முளைக்கட்டின பாசிப்பயிறு இல்லை ஏதாவது பயிர் வகைகள் தாளித்து வச்சுக்கோங்க. இப்படியும் சாப்பிட்லாம். இது சிகப்பரிசியில் செய்த சாம்பார் சோறு. இது திணை அரிசியில் செய்தது. பருப்பு புரதச்சத்து நிறைந்தது அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஆனால் எக்ஸஸ் புரோட்டீன், அதிகப்படியான புரதச்சத்து, கொழுப்பு அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. எனக்கு தெரியாதுங்க. அதனால தான் சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கும் கொலஸ்ட்ரால் இருக்குது. இது எனக்கு அர்னால்ட் டேரட் புக்கை படித்ததுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுது. அரிசி சோறு சமைக்கும்போது குறைந்தபட்சம் அரிசியை 8 மணி நேரமாவது ஊற வச்சு நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வைக்காமல் வடித்து பயன்படுத்தினோம்னா அதோட ஒட்டும் தன்மை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அர்னால்டு புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. நான் அந்த மாதிரி செய்து பார்த்தேன். எனக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது. நீங்களும் வேணா சோதிச்சு பாருங்க. அப்புறம் 30% சோறு, அதாவது என்னோட கைப்பிடியில் 1 கைப்பிடி அரிசி போட்டு சோறு, கொள்ளு சட்னி, அப்புறம் ஆவியில் வேக வைத்த காய்கறிகள், இந்த மாதிரியும் சாப்பிடுவோம். இது இந்த ஊர் பாரம்பரிய அரிசி, புக்வைசன்னு பேர். அதில் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கேன். இது பாசுமதி அரிசியில் பண்ணின காய்கறி பிரியாணி. அதுக்கு சமமாக தயிர் இல்லாத வெங்காயம், வெள்ளரி, கேரட் பச்சடி. இது பாஸ்தா. பாஸ்தா பொதுவாக மைதால தான் இருக்கும். இது கொண்டைக்கடலை பாஸ்தா. இதுவும் பாருங்க, காய்கறிக்கு நடுவில் தான் பாஸ்தா இருக்கு. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்குறோம்னா நிறைய காய்கறிகள் போட்டு அதுக்குள்ளார கொஞ்சமாக நூடுல்ஸ் போட்டு செய்து கொடுக்கலாம். இது காய்கறி பொரியல் பண்ணி அதில் வேக வச்ச கொண்டைக்கடலையை கலந்து சாப்பிட்டோம். இதுவே போதுமானதாக தாங்க இருக்குது. சில நாள் வெறும் காய்கறி பொரியல் மட்டுமே பண்ணி சாப்பிடுவோம். காய்கறி தான் நிறைய சாப்பிட்றோம்ல, அதனால் போதுமானதாக தான் இருக்கும். சப்பாத்தி செய்தால் அதுலேயும் காய்கறி சேர்த்து செய்துடுறது. இதோட செய்முறை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பெரும்பாலும் சாலட் சாப்பிடுவோம். அது கூட கீரை பொரியல். கீரையெல்லாம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. கீரை கடையல் கூட சாலடு. வெயில் காலத்துல எல்லாம் நமக்கு பிடிச்ச சட்னி ஏதாவது அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி காய்கறிகளை சும்மா வெட்டி சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு நிறைஞ்சிடும். சரி டென்ஷன் ஆகாதீங்க, உங்களை யாரும் இப்படி சாப்பிட சொல்லலை, சும்மா ஒரு யோசனை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மாவு அரைக்காத, ஆவியில் வேக வைக்காத அவல் இட்லி. சூடா மட்டும்தாங்க இருக்காது, மற்றபடி தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதுனால சுவை அற்புதம். எல்லா வகையான சட்னி, இட்லி பொடி கூட செம்ம பொருத்தம். செய்முறை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இப்படி தாங்க நாங்கள் சாப்பிட்றோம். ஆரோக்கியமாக சமைக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எப்படி சாப்பிட்றோன்றதும் முக்கியம். வேகமாக சாப்பிடாம நல்லா நிதானமாக மென்று உமிழ்நீரோடு சாப்பிடும்போது செரிமானம் எளிதாகும். நான் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்களுக்கு சூப் வகைகள், பருப்பு கம்மியாக போட்டு சாம்பார் சோறு, சாலட் மாதிரியான செய்முறைகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு வேற ஏதாவது செய்முறை வேணும் அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ இந்த காணொளி பார்க்கும்போது உங்களுக்குள்ள இருந்து இதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுப்பா, இதெல்லாம் ஆகுமா அப்படின்ட்டு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும்ல. அதை கண்டுக்காம அதை கடந்து போனோம் அப்படின்னாக்க நம்மளால மாற்றம் கொண்டு வர முடியும். இதெல்லாம் ஆகுமான்னு அது சொல்லும்போது அது பின்னாடியே போனோன்னு வைங்களேன், மறுபடியும் அந்த சுழல்ல தான் நம்ம சிக்கிக்குவோம். அதனால இந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். நம்மளுடைய மனசு ஜெஸின்னு மட்டும் சொல்கிறதில்ல, இந்த மாதிரி கண்ட விஷயங்களையும் சொல்லுது. அதுக்கு வந்து விழிப்புணர்வாக இருந்து காது கொடுக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த பாயிண்ட், இந்த இடம்தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா, அதை தாண்டி வெளியில் வரமா அப்படின்ற இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடின்னு சொல்கிற மாதிரி டக்குன்னு நம்மளால் மாற முடியும். எல்லாமே நம்மளுடைய மன உறுதியை பொறுத்தது.
மாற்றம் நமக்குள்ள வரணும். அதுக்கு சூழ்நிலையோ, இல்ல மத்தவங்களையோ நம்ம குறை சொல்லக்கூடாது. எந்த குறை சொல்றதா இருந்தாலும் நம்மளை தான் நம்ம குறை சொல்லிக்கணுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு உங்களுக்கு எது எது மாற்றம் கொண்டு வர முடியும்ன்ட்டு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க பிரியப்படுறீங்களோ, அதெல்லாம் நீங்க செய்து பாருங்க. ஒரே நாள்ல நமக்கு மாற்றம் தெரியாது. இதுக்கு நிறைய நாள் ஆகும். பொறுமையா நம்ம கடைபிடிச்சு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதா இருந்தது அப்படின்னாக்கா, நண்பர்களுக்கும், உறவினர்களுக்கும் பகிருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க புதிய நபர் அப்படின்னாக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. வீட்டுத் தோட்டம் வளர்ப்போம். இயல்பான இயற்கையான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி.